Hi friends, இன்னைக்கு நம்மளோட ரெசிபி என்னன்னா சிக்கன் கிரேவி. பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி சிக்கன் கிரேவி வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு முறை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ ரெசிபிக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு கப் தக்காளி, சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், புதினா, மல்லித்தழை, கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு 2, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, சீரகம், மிளகு, சோம்பு, 3 கருவேப்பிலை எல்லாம் வறுத்து அரைச்சது, தேங்காய் அரைச்சது, வெங்காயம் அரைச்சது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சது, 300 கிராம் சிக்கன், சோம்பு, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், சிக்கன் 65 மசாலா, சிக்கன் கிரேவி மசாலா. இது எல்லாம் வச்சு தான் நம்ம இன்றைக்கி சிக்கன் ரெசிபி வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். ஆயில் நல்லா சூடாகட்டும். இப்போ பட்டை, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். பண்ணிவிட்டு இப்போ சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுவோம். அது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இப்போ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கிடுவோம். நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகுறதுக்கு நம்ம கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிடுவோம். கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுவோம். பெப்பர் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுவோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிடுவோம். இஞ்சி பூண்டில் உள்ள அந்த ரா ஸ்மெல்லாம் போகிற அளவு நல்லா ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிடுவோம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, சீரகம், சோம்பு, மிளகுத்தூள், 3 கருவேப்பிலை எல்லாம் வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த மசாலா மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்துருவோம்.
இப்போ வந்து வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து சிக்கன் கிரேவி மசாலா ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிடுவோம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை வந்து ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணி மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அந்த மசாலா வந்து சிக்கனோட நல்லா பைண்ட் ஆகணும். சிக்கன் வந்து இப்போ மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிடுவோம். மல்லித்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ தண்ணி 1 கப் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிடுங்க. ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து சிக்கன் நல்லா மூடி வச்சுருவோம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இனி வந்து நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்து சிக்கன்லாம் இப்போ நல்லா வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சுவையான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.